நேற்று தென்மேற்கு மற்றும் மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்று சுழற்சி நிலவி வந்த நிலையில் தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல், மத்திய கிழக்கு வங்கக்கடலை ஒட்டிய கடல் பகுதிகளில் காற்று சுழற்சி நிலவிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திற்கான மழைப்பொழிவு 10ஆம் தேதி முதல் நேற்று துவங்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் எந்த மாற்றமும் இல்லை. தமிழகத்தில் எதிர்பார்க்கப்பட்ட நேற்று பெய்யக்கூடிய அளவை விட இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. கிட்டத்தட்ட இன்றைய தினம் 8ஆம் தேதி 2வது மாதம் பிப்ரவரி 2022. இன்றைக்கு நேற்று வெளியிடப்பட்ட அறிக்கையை விட இன்றைக்கு வெளியிடப்பட்டுள்ள இந்த அறிக்கையில் நிறைய இடங்கள்ல மழை அதிகரிக்க இருக்கிறது. தமிழகத்தில் பரவலாகவே அது டெல்டா, தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இன்னும் பல்வேறு உள் மாவட்டங்களுக்கும் இந்த மழை பரவும் என எதிர்பார்க்கப்படுகிறது இன்றைய தினங்களில். இதில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும், பெரும்பாலான தென் கடலோர மாவட்டங்கள் மிக கனமழையும், தென் உள் மாவட்டங்களிலும் மிக கனமழையும் பதிவாக இருக்கிறது. பலத்த மழை, வலுவான மழை பதிவாக இருக்கிறது. சில இடங்களில் ஏரி குளங்களுக்கு கூட நீர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்திலும், தூத்துக்குடி மாவட்டத்திலும், திருநெல்வேலி மாவட்டத்திலும், தென்காசி மாவட்டத்திலும் நீர்நிலைகளுக்கு நீர்வரத்து தரக்கூடிய அளவிற்கு கம்மாய்கள், குட்டைகள், சிறு சிறு பண்ணை குட்டைகளுக்கெல்லாம் நீர் தரக்கூடிய அளவிற்கும், குளங்கள், ஏரிகளுக்கெல்லாம் ஓரளவுக்கு நீர் வரத்து வருவதற்கும் இந்த மழை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 15லிருந்து 20 சென்டிமீட்டர், இன்றைய தினத்தில் 20லிருந்து 25 சென்டிமீட்டர் வரைக்கும் தென் மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது கணிசமாகவே இருக்கிறது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். இது பீதி ஏற்படுத்தக்கூடிய தகவல் அல்ல. வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த சுற்று போல் இது எதிர்பார்க்க வேண்டாம். இது அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. இது அதைவிட வலுவான சுற்றாகும். கடந்த சுற்று டெல்டாவு வேதாரண்யத்துக்கு மட்டும் மழையை கொடுத்து நிறைவடைந்தது. ஆனால் இது அப்படியல்ல. 10ஆம் தேதி எடுத்தெடுப்பிலே தென் மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழையாக பெய்யும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். கிழக்கு திசை காற்று பலத்த காற்றாக வரும். இந்த மழை இடி மழையாக வரும். பருவமழை தான். பருவமழை காற்றுடன் இணைந்த ஒரு மழை தான் இது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். பருவமழையை பின்வாங்கினாலும் வரக்கூடியது வடகிழக்கு பருவமழையுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சி தான். இது இப்போதைய அப்டேட்டின் அடிப்படையில் கிழக்கு திசை காற்று காரணமாக காற்று சுழற்சி வலுவான முறையில் தமிழகத்திற்கு ஊடாக கிழக்கு திசை காற்றை பயணிக்க செய்வதன் காரணமாக இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும் என்பது தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். பெரும்பாலும் 11, 12 தேதிகளில் பெரும்பாலான மாவட்டங்களில் இடி மின்னல் காணப்படும். அதில் குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். மாவட்டங்கள் பட்டியல் இன்றைக்கு மிகவும் நீண்டு காணப்படுகிறது. முதலில் மிதமான மழை, கனமழை பெறக்கூடிய மாவட்டங்களை முதல்ல அறிவிக்கிறேன். அடுத்து கனமழை, சற்று மிக கனமழை பெறக்கூடிய மாவட்டங்களை அறிவிக்கிறேன். பின்னர் முதல் மிக கனமழை பெறக்கூடிய மாவட்டங்களை அறிவிக்கிறேன். அதனால் அறிக்கையை கூர்ந்து கவனிக்கவும். காற்று சுழற்சி காரணமாக வரக்கூடிய 10ஆம் தேதி தமிழகத்தில் தென் கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மாலை முதல் மிதமான மழை, கனமழை வரையிலும் 10ஆம் தேதி மழை தொடக்கம். அதே நாட்களில் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, இன்னும் உள் தமிழக மாவட்டங்களான அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, பாண்டிச்சேரி வரையிலும் இடியுடன் கூடிய மழை 10ஆம் தேதி துவங்கும். அது இரவிலும் துவங்கலாம், நள்ளிரவிலும் துவங்கலாம். ஆனால் 10ஆம் தேதி துவங்கும் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். மழை உறுதி. 11ஆம் தேதி ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, இதெல்லாம் 11ஆம் தேதி. மதுரை, சிவகங்கை, திருச்சி, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு மற்றும் இன்னும் மாவட்டங்கள் இருக்கிறது. கரூர், நாமக்கல், திண்டுக்கல், தேனி,
தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அநேக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும், மத்திய உள் மாவட்டங்கள், திருச்சி அருகே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இதில நன்றாக உள்ளடங்கும். அதற்காக சேலம், ஈரோடு வரை முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் சேலம் வரை இந்த மலை முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பத இருக்கிறதா என்பதை வரக்கூடிய நாட்கள்ல சொல்ல முடியும். ஆனால் தற்போதைக்கு சேலம் வரைக்கும் வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மத்திய உள் மாவட்டங்களுக்கு முன்னேறக்கூடிய அளவிற்கு மழை வட தமிழகத்தில் முன்னேறாது. பாண்டிச்சேரியோடு மழை நிறைவு அடைந்துவிடும். அதேபோல குறிப்பிட்ட 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி இதில 10, 11 பார்த்துருக்கோம். 12, 13 இந்த தேதிகள்ல தென் மாவட்டங்கள்ல 11, 12, 13 தேதிகள்ல எங்கெங்கெல்லாம் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல கனமழையும், அவ்வப்போது சில மணி நேரங்கள்ல மட்டும் மிக கனமழை வரையிலும், அதாவது குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும். அதாவது ஒரு பெரிய அளவுல பரப்பளவு கொண்டு எல்லா இடத்துலயும் பதிவாகலைனாலும், தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டத்தில நான் அறிவிக்கப்பட்ட அந்த 10 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரத்திற்கு மழையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அமைகிறது. இதில விருதுநகர் மாவட்டம் அடங்கும். தென்காசி வரையிலும் அடங்கும். தேனிக்கு வருவதற்கு வாய்ப்பில்ல. தேனிக்கு மிக கனமழை வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பில்ல. ஆனா கனமழை உறுதி. இதில தேனி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில சில இடங்கள்ல சற்று மிக கனமழை இந்த அளவிற்கு கூட வருவதற்கான எட்டி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கான மழைப்பொழிவு தரக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். மழையை நம்பி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்கள் நல்ல மழையை என்ஜாய் பண்ணலாம். அதே மாரி பார்த்தீங்கன்னா, அறுவடை விவசாயிகளை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா, இந்த தென் மாவட்ட விவசாயிகள் நான் நீண்ட காலமா அறிவித்துக் கொண்டிருப்பது அதான். 9ஆம் தேதி நாளையோடு அறுவடை பணிகளை நிறுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த வரையிலும் 10ஆம் தேதி மதியத்தோடு அறுவடை பணிகளை முடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா மதியம் மாலை தான் மழை துவங்குது. அதற்குள்ள நீங்க எல்லா பணிகளும் செஞ்சு முடிச்சுட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா வரக்கூடியது சாதாரண மழை இல்ல. ஒரு வந்தா நான் என்ன சொல்லுவேன்னா, இதற்கு முன்னாடி போன சுற்றுலாம் என்ன சொன்னேன்னா, லேசான மழை, நனைக்கும் மழை, தூறல் மழை தான் வருது. நீங்க வந்து தார்ப்பாய்கள கொண்டு தயாரா இருங்கன்னு தான் சொல்லியிருப்பேன். ஆனா இந்த மழை வந்து இடியுடன் கூடிய மழை, காற்றுடன் கூடிய மழை கொஞ்சம் அதிகமா பெய்யும். கொஞ்சம் வந்தா வலுத்து பெய்யும். கோடையில ஒரு மழை எப்படி பெய்யுமோ, அதே அளவுக்கு தீவிரம் கொண்ட ஒரு மழை தான். பெய்தால் வலுத்து பெய்யும். அதனால நான் ஏற்கனவே சொன்னது தான். சில ஏரிகள், குளங்கள், நீர்நிலைகள், பண்ணை குட்டைகள், அதே மாரி பார்த்தீங்கன்னா, கோயில் குளங்களுக்கெல்லாம் நீர் தரக்கூடிய அளவிற்கு மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது என்பதை தெளிவா குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அதேபோல இந்த மிக கனமழை என்று சொன்னால் அச்சப்பட வேண்டாம். நாகை மாவட்ட மக்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டத்திலும் சில இடங்கள்ல மிக கனமழையும், புதுக்கோட்டை, நாகை, தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்கள்ல பரவலாக அந்த மழை காணப்படும். பலத்த மழையாக பல்வேறு இடங்கள்ல பதிவாகும். இதில சிவகங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய அதுக்கு அப்புறம் உள்ளே வரக்கூடிய அநேக மாவட்டங்கள் நல்ல மழை உண்டு. ஏற்கனவே திருச்சியை மையமாக வைத்து மத்திய உள் மாவட்டங்களை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டேன். அதனால் அரியலூர், பெரம்பலூரையும் இன்றைக்கு இந்த பட்டியலில் சேர்த்திருக்கிறேன். பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரத்தையும் இந்த பட்டியலில் சேர்த்திருக்கிறேன் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்ளணும். நேற்றைய காட்டிலும் இன்று மழைப்பொழிவு பெய்யக்கூடிய மாவட்டங்களின் பட்டியல் நீண்டிருக்கிறது, பரவலாக இருக்கிறது. ஆக நாட்கள் அதிகரிக்க மழையுடைய அளவு குறையவில்லை, அதிகரித்து தான் கொண்டு இருக்கிறது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். இந்த மழை வருவதற்கு ரொம்ப நாள்லாம் கிடையாது. இன்னைக்கு தேதி 8ஆம் தேதி ஆயிருச்சு. நாளை 9, 10 நாளை மறுநாள் மழை துவங்கிவிடும் என்பதை தெளிவாக நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். நன்றி. நீண்ட நேரம் ஆடியோ பதிவு செய்துவிட்டேன். மீண்டும் ஒரு முறை கனமழையை பொறுத்தவரையில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் 10ஆம் தேதி இரவு முதல் பரவலாக துவங்கி, பின்னர் 11ஆம் தேதிகள்ல தென் மாவட்டங்கள், டெல்டாவுல கனமுதல் மிக கனமழையாக தொடங்கி, மத்திய உள் மாவட்டங்களுக்கு கனமழையை கொடுக்கும். தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கனமழை முதல் சற்று மிக கனமழை வரை ஏற்படுத்தலாம் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். தீவிர மழையை பொறுத்தவரையில் 12ஆம் தேதி வரை நீடிக்கும். 13ஆம் தேதி அந்த மழை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். 10ஆம் தேதி துவங்கி 13ஆம் தேதி வரைக்கும் அந்த மழை கணிசமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது 3 நாட்களுக்கு. பின்னர் அது அடுத்து வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து குறையும்.
அதற்கப்புறம் வந்து மீண்டும் அதற்கப்புறம் ஒரு சுழற்சி வந்து 17ஆம் தேதி, 18ஆம் தேதியிலிருந்து வரும். அந்த 17, 18, 19 தேதிகள்ல வரக்கூடியது, இதைவிட வலிமையான ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதுவே இந்த அளவுக்கு மழைய குடுக்கும்போது, அது இதைவிட ஒரு 3% அதிகமா தான் மழைய குடுக்கும். அதனால பார்த்தீங்கன்னா, அந்த சுழற்சிய சாதாரணமா எடை போட முடியாது. ஆ பா ஆய்வில் இருக்கிறதுங்க. எல்லாமே ஆய்வுல தான் இருக்கிறது. அந்த சுழற்சியோட நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, 19ஆம் தேதியிலிருந்து 19, 20, 21, 22, 23, 24ஆம் தேதி வரைக்கும் அதுக்கு டைம் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆகையினால 18ஆம் தேதி உருவாகி வரும். 19ஆம் தேதி நெருங்கும். 20ஆம் தேதியிலருந்து மழைய குடுக்கலாம். அதனால அது குடுக்கக்கூடிய நாட்கள்லாம் ஏற்கனவே நீண்ட காலத்திற்கு முன்னாடியே அறிவிச்சது தான். 24ஆம் தேதி சொல்லியாச்சு. 24ஆம் தேதிக்குள்ள வந்துரும். 24ஆம் தேதிக்குள்ள மழைய குடுத்துரும். அது ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே இந்த சுற்றுலா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய 10லேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழையில வந்து கர்நாடக எல்லையோர பகுதிகள், வட தமிழகத்தில அதிகமான மழை இருக்காது. மழை இருக்காதுன்னு சொல்ட்டோம். எங்க மழை இருக்குன்னா, தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்டங்கள், டெல்டா ஆ சற்று வடக்கே டெல்டாவுக்கு அந்த மயிலாடுதுறை, பாண்டிச்சேரி வரையிலும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்கள் ஏற்கனவே அறிவித்தது தான் தென் உள் மாவட்டங்கள் மற்றும் திருச்சியை மையமாகக் கொண்டு மத்திய உள் மாவட்டங்களிலும் மழை குடுக்கும். அதேமாரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மிக கனமழையும், ஈரோடு வரையில கர்நாடக எல்லையோர பகுதிய பொறுத்தவரை ஈரோடு, சேலம் வரைக்கும் மழை எட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதையும் தீவிரமா ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்பது தெளிவா குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அதனால இந்த மழை வந்து இங்கெல்லாம் பதிவாகுற மழை, அங்க கர்நாடக எல்லையோர பகுதிகள்ல பதிவாகாது. கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களுக்கு மழை எட்டுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து இல்ல. ஆனால் அடுத்து வரக்கூடிய நிகழ்வு, அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த 10ஆம் தேதிக்கு அப்புறம் 17ஆம் தேதி ஒண்ணு வருது பாருங்க. 18, 19, 20 தேதியில ஒண்ணு வருது பாருங்க. இந்த நிகழ்வு வந்தால், இதை விட இன்னும் கூடுதல் மழையே நம்மளுக்கு கிடைக்க போறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. அதனால நம்மளுக்கு வந்து காற்றுல வந்து இனிமே அரபிக்கடல் காற்றிலும், வங்கக்கடல் காற்றிலும் ஒரு பெண்ட் வந்து ஏற்படும். கிழக்கு திசை காற்றை திருப்பி மேற்கு திசை காற்றாக பயணிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும். அதனால நல்ல ஒரு மழை இடைப்பட்ட நாட்கள்ல பெற முடியும் என்பது தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். நல்ல ஒரு மழை இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்திருந்தீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.